Hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு இந்த வீடியோல இந்த மாதிரியான ஒரு கிரைண்டர் மிஷின் எப்படி மேக் பண்றது அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி கிரைண்டர் மிஷின் மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது சோடா மூடி இருந்துச்சு அப்படின்னா அந்த மூடியை எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மூடியை தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தியில் யூஸ் பண்ணி தட்ட போகிறோம். தட்டினோம் அப்படின்னா அது அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இந்த சைடில் பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் நம்ம சரி பண்ண போகிறோம். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா தட்டி எடுத்துக்கோங்க கரெக்டாக. இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பற்சக்கரை மாதிரி எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி க்ளூ போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இது எதுக்கு ஒட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணணும். ஸோ இது வேணுங்கிறப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி கரெக்டாக அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு கழட்டிக்கவும் முடியும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி எடுத்து ஒட்டி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து ஒட்டிக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இந்த கார்ட்போர்டில் நம்ம எல் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இப்படி பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஒரு எல் ஷேப்பில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா தனியாக கட் பண்ணிடணும். கட் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு தனியாக வந்துடும். அதை வந்து நம்ம இப்படி கன்று மாதிரி இப்படி கையில் பிடிக்கிறக்காக தான், இப்படி கன்று மாதிரி இப்படி பிடிக்கிறக்காக. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணி இதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இதை கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு ஒட்டிடுங்க. அடுத்ததாக அதே மாதிரி ஒரு ஸ்விட்சு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்விட்ச் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதை நம்ம இந்த இடத்துல வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டிடலாம். இந்த இடத்துல வச்சு ஒட்டிக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு யூஎஸ்பி கேபிள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு யூஎஸ்பி கேபிள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஒயர் இருக்கும். யூஎஸ்பி கேபிள் இதில் மொத்தமாக 4 ஒயர் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் ஒயரும் பிளாக் கலர் ஒயரும் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறதுல கட் பண்ணிடுங்க. இந்த 2 ஒயரை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இந்த ரெட் கலர் ஒயர் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு, பிளாக் கலர் மைனஸு. ஸோ இதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு இந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்னதாக இன்னொரு ஒயரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. இதிலிருந்து இந்த மைனஸ் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்விட்சில் இருக்க இன்னொரு கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துடலாம். இந்த ப்ளஸ் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரெட் கலர் ஒயரு, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்மளுடைய இந்த மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்விட்சில் மேலே இன்னொரு கம்பி இருக்குது. ஸோ அந்த கம்பியிலிருந்து இந்த ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு கம்பி, அந்த கம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து எடுத்து அதுக்கு கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பவர் கனெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம அந்த சோடா மூடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டி எடுத்துருப்போம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்ககிட்ட சாண்ட் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாண்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேக் சைடில் நம்ம இது ஒரு கார்னரில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. நான் அடுத்ததாக இதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதை நம்ம இதுக்கு மேலே வச்சு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக் பண்ண இந்த கிரைண்டர் மிஷின் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம்.